ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அமுதுணவு. இன்றைக்கி கார்லிக் மஷ்ரூம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு மறக்காமல் அமுதுணவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அமுதுணவு சேனலுடைய வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். முதல்ல அடுப்பில் பேனை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது லோ கார்ப் டயட்டுக்கான ஒரு ரெசிபிங்க. அதனால தான் நம்ம ஆயில் சேர்க்காமல் வெண்ணெய் சேர்த்து செய்கிறோம். இந்த டயட்டை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். வெண்ணெய் கொஞ்சம் உருகி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது லோ கார்ப் ரெசிபி மட்டும் இல்லைங்க, சைட் டிஷ்ஷாகவும் கூட சாப்பிட்லாம். அடுத்து இதில் காளான் சேர்க்க போகிறோம். நான் 400 கிராம் காளான் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம அதை இதில் சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த காளானை இந்த வெண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த காளானுடைய கலர் லைட்டாக உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டா போதுங்க. அடுத்து இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தாள் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு கிடைச்சா சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். இல்லைனா நீங்கள் கொத்தமல்லி தலையை கூட நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து ஒரு 7 மீடியம் சைஸ் பூண்டு எடுத்து நல்லா உரித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பூண்டையெல்லாம் சின்ன பிளேடில் நல்லா பொடியாக துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. காளான்லேருந்தே உங்களுக்கு தண்ணி வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இந்த தண்ணியிலேயே காளான் நல்லா வெந்துடும். அடுத்து உப்பு உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்பை நல்லா சிம்மில் விட்டு நம்ம வேக விட போகிறோம். இந்த தண்ணி சுண்டுறதுக்கும் காளான் வேகிறதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இது ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு டக்குன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. இப்போ டயட்டில் இருக்கிறவங்கலாம் டெய்லி ஒரே மாதிரியே சாப்பிடணும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி நினைக்கும் போது நம்ம ஏதாவது வித்தியாசமாகவும் செய்யணும், சீக்கிரமாகவும் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். 10 நிமிஷத்துலேயே இது ரெடி பண்ணிடலாங்க. கடைசியாக பீஸா அல்லது பாஸ்தா சீசனிங் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுவும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கார்லிக் மஷ்ரூம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த லோ கார்ப் டயட்டில் நம்ம கார்லிக் மஷ்ரூம் செஞ்சுருக்கோம். இது கூட இப்போ நம்ம 2 முட்டை சேர்த்துக்க போகிறோம். முட்டை எப்படி வேணாலும் நீங்கள் செய்து சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஆஃப் பாயில் செய்ய போகிறேன். அடுப்பில் பேனை வச்சு நம்ம லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிட்டோம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம 2 முட்டையை உடைச்சி இதில் ஊற்ற போகிறோம். நீங்கள் ஒருவேளை வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா கார்லிக் மஷ்ரூம் மட்டும் எடுத்துக்கோங்க. நான் வெஜிடேரியனாக இருந்தால் முட்டை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆஃப் பாயில் போடும்போது எப்போவுமே அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அடியில் உங்களுக்கு நல்லா வெந்துடும். மஞ்சள் கரு உடையாமல் ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்து இது மேலே லைட்டாக உப்பும் மிளகுத்தூளும் தூவி நம்ம எடுத்துட போகிறோம். அவ்வளோதாங்க, ரொம்பவும் சிம்பிளான சுவையான லோ கார்ப் டயட்டில் ஒரு டின்னரோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டோ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அமுதுணவு சேனலுடைய வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும்.